அனைவருக்கும் இனிய வணக்கம். இது என்ன மிஷின்னா, ஸ்டிக்கர் ஃப்யூசிங் மிஷின் அப்படிம்பாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஸ்டிக்கர் தேவை, அந்த மாதிரி ஸ்டிக்கர் நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம ட்ரெஸ்ஸுலேயே அதை வந்து ஒட்டி வச்சுக்கலாம். ஸோ இப்போ குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஆல்ரெடியாக இந்த மாதிரி தான் இப்போ ஸ்டிக்கரிங்லாம் ஒட்டுறதுக்கான மிஷின். ஸோ நம்ம என்ன மாடல் ஸ்டிக்கர் ரெடி பண்ணுறோமோ அந்த மாடல் ஸ்டிக்கரை வந்து நம்மளுக்கு எந்த ட்ரெஸ்ஸில் எந்த சைடு வேணுமோ, எவ்வளோ சைஸ் வேணும், அதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம ட்ரெஸ்ஸில் வச்சு அதை நம்ம ஹீட்டிங், இந்த மிஷின் வந்து ஹீட்டு மூலிமா ரன் ஆகிறது. ஸோ நம்ம அதை வச்சு இடையில பீஸ் வச்சு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து அது ஸ்டிக்கரிங் அப்படி பக்காவாக ஒட்டிக்கிடும். ஸோ இப்போ இதுக்கான அவுட்புட்டை பாருங்களேன். இப்போ அந்த நம்ம அதை ரிமூவ் பண்ணுவோம். ஸோ பர்ஃபெக்டாக அதில் மேட்ச் ஆகிருக்கும். தேங்க்யூ.